ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் தஞ்சாவூர் பேலஸில் இருக்க பெல் டவர். அங்கே இருந்த தகவல் பலகையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்டு மற்றும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இங்கே 7 தளங்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் அமைப்பை கொண்டது. இதை தொல்லைக்காது மண்டபம் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி மணிக்கோபுரம் அப்படின்னு அழைக்கலாம். இந்த மண்டபத்தோட மேலே காலம் காட்டும் கருவியான கடிகாரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. செஞ்சி நாயக்க மன்னரான விஜயநாயக்கர் இந்த பெல் டவர் மேலே நின்று தான் திருவரங்கத்தை நோக்கி வழிபட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்ரீரங்கத்தை நோக்கி வழிபட்டார் அப்படின்னு ஒரு செவி வழி செய்தியாக சொல்கிறாங்க. மேலும் இதை பார்த்தீங்கன்னா ஒரு கண்காணிப்பு கோபுரமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.